வணக்கம். நமது மீடியாவின் செய்திகளுக்காக நான் டொனிட்டா. இந்திய தயாரிப்பு விமானம் தேஜஸின் MK1A ரக விமானங்களை இந்திய விமானப்படைக்கு கொடுக்கும் ஒப்பந்தம் செய்து முடிக்கப்பட்ட பின் அதற்கான வேலைகள் ஒரு புறம் இருக்க, மறுபக்கமாக அதற்கு அடுத்த மேம்படுத்தப்பட்ட வடிவமான தேஜஸ் MK2வின் வடிவமைப்பு வேலைகள் பூர்த்தியடையும் நிலைக்கு வந்துவிட்டன. தேஜஸ் MK2வின் திட்டமிடல் இயக்குனர் டாக்டர் கிரிஷ் டியோதர் அதை உறுதி செய்துள்ளார். விமான வடிவமைப்பின் 2 பிரதான மீளாய்வுகளில் ஒன்று PDR எனப்படும் ஆரம்ப கட்ட வடிவமைப்பு மீளாய்வு. இது கடந்த ஆண்டே செய்து முடிக்கப்பட்டுவிட்டது. வடிவமைப்பின் கடினமான மீளாய்வு CDR இந்த ஆண்டு செய்யப்பட வேண்டும். இதில் தான் மிகவும் நுணுக்கமான இயங்கு செயற்பாட்டு வடிவமைப்பு அம்சங்கள் மீளாய்வு செய்யப்பட வேண்டும். இந்த மீளாய்வை இந்த ஆண்டு இறுதிக்குள் செய்தால் தேஜஸ் MK2வின் முதலாவது சோதனை விமானத்தை அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துக்குள் வெளியே கொண்டுவர முடியும் என தெரிவித்துள்ளார் டாக்டர் கிரிஷ் டியோதர். தற்போது உலகெங்கிலும் ஏற்பட்டுள்ள கொரோனா நோய் தொற்றால் தேஜஸ் MK1 விமான தயாரிப்பு மிக கடுமையாக பாதிக்கப்பட்டது. ஆனால் MK2வின் வடிவமைப்பில் எந்த பாதிப்போ தாமதமோ ஏற்படவில்லை. இதற்கு காரணம் என்னவென்றால் வடிவமைப்பு பெரும்பாலும் அலுவலகங்களில் வைத்தே செய்யப்படுகிறது. விமான தயாரிப்பை போல அதிக எண்ணிக்கையில் தொழிலாளர்களால் பயன்படுத்தப்படுவதில்லை. இந்த காரணத்தால் கொரோனா நோய் தொற்று தேஜஸ் MK2வின் வடிவமைப்பை பாதிக்கவில்லை. தற்போது இந்திய விமானப்படைக்காக கொடுக்கப்படவுள்ள 83 தேஜஸ் MK1 விமானங்களை தயாரிப்பதற்கு மொத்தம் 560 சிறிய மற்றும் நடுத்தர தனியார் நிறுவனங்கள் வெவ்வேறு உதிரிப்பாக தயாரிப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. MK2 தயாரிப்பு பணிக்காக இந்த 560 நிறுவனங்களுடன் மேலதிகமாக 140 தனியார் நிறுவனங்களும் இணைத்துக் கொள்ளப்படும். MK2வின் தயாரிப்பு சோதனைகள் அனைத்தும் உரிய நேரத்தில் முடிந்தால் அதன் வர்த்தக ரீதியான தயாரிப்பு 2028ஆம் ஆண்டு ஆரம்பமாகும்.